வணக்கம் மாணவர்களே, நலமாக இருக்கிறீர்களா? இன்று நாம் 18ஆம் பாடத்திற்குள் வந்திருக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள கடவுள். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கும் அருமையான ஆண்டவரே, இந்த நல்ல வேளையில் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இன்று சர்வ வல்லமை உள்ள கடவுள் என்ற தலைப்பின் கீழ் புது பாடத்தை கற்கவிருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மனதை தயார்படுத்தும். உம்முடைய வசனம் எங்கள் மனதில் பதிய எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் பேராலே ஜெபிக்கிறோம். ஆமென். இன்றைய மனப்பாட வசனமானவர்களே, இன்றைய மனப்பாட வசனம் யோபு புத்தகம் 42ஆம் அதிகாரம் வசனம் 2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. யோபு 42:2. இன்றைய வேதவசனம் மாணவர்களே, இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் புத்தகம் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 2-3 மற்றும் ஆதியாகமம் புத்தகம் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 5-6. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் வசனம் 2. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். வசனம் 3. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் வசனம் 5. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணார்ந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வனமாய் இருக்கும் என்றார். வசனம் 6. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். மாணவர்களே, நாம் இந்த கதையிலிருந்து கடவுள் சர்வ வல்லமை உள்ளவர் என்றதை அறிந்தோம். ஏனெனில் அவர் ஆபிரகாமுக்கு தனது முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை கொடுத்தார். ஆம் மாணவர்களே, ஆபிரகாமும் சாராவும் முதிர்ந்த வயதில் ஈசாக்கை பெற்றனர். இது கடவுளால் மட்டுமே கூடும். வயதான காலத்தில் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பது சாத்தியம் அல்ல. ஆயினும் கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர். அவருக்கு வேண்டிய காரியங்களை அவரது திட்டத்தின் பிரகாரம் செய்து முடிப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. லேசியாக இருக்காதே, பிஸியாக உன்னை வைத்துக்கொள். லேசியாக இருக்காதே, பிஸியாக உன்னை வைத்துக்கொள். எறும்பை நோக்கி பார், சுறுசுறுப்பாய் மாறிடு. குழிமுயலை நோக்கி பார், கிறிஸ்துவில் பெறனை பெற்றிடு. வெட்டுக்கிளியை நோக்கி பார், ஒழுங்கினை கற்றுக்கொள். சிலந்தியை நோக்கி பார், விடமுயற்சியை கற்றுக்கொள். லேசியாக இருக்காதே, பிஸியாக உன்னை வைத்துக்கொள். லேசியாக இருக்காதே, பிஸியாக உன்னை வைத்துக்கொள். லால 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 லாலா, லால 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 லாலா, லால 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 லாலா, லால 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 லாலா. வாருங்கள், நாம் ஜெபித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அருமையான இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் கற்றுக்கொள்ள கொடுத்த இந்த பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பாடத்தின் வழி கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர் என அறிந்தோம். அனைத்து காரியங்களையும் நேர்த்தியாய் அவர் தனது நேரத்தில் தனது திட்டத்தின் பிரகாரமாய் செய்து முடிக்கிறவர். ஆண்டவரே, நீர் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர்.
உம்மை தொழுது கொள்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பேராலே ஜெபிக்கிறோம். ஆமென். இன்றைய நடவடிக்கைகள் மாணவர்களே, இன்றைய நடவடிக்கைகள் சேர்ந்து பாடுதல், மனப்பாட வசனம் மற்றும் வர்ணம் தீட்டுதல். நீங்கள் செவிமடுத்த இந்த பாடலை அழகாக பாடி பதிவு செய்து எனக்கு அனுப்பவும். இன்றைய மனப்பாட வசனம் யோபு புத்தகம் 42 அதிகாரம் வசனம் 2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. யோபு 42 வசனம் 2. இறுதியாக கொடுக்கப்பட்ட இந்த படத்திற்கு அழகாக வர்ணம் தீட்டு எனக்கு அனுப்பவும். நன்றி மாணவர்களே.